கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கோல்டு காஃப் அண்ட் வாய்ஸ் சேஞ்ச் ஆகிறது அந்த மாதிரி இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் என் பசங்களுக்காகவும் எனக்காகவும் இது ரெடி பண்ணியிருந்தேன். வீட்லேயே மேலே செடி இருக்குது. ஸோ அதில் பறிச்சிட்டு 2 கிளாஸ் தண்ணி, மஞ்சத்தூள், கிராம்பு, மிளகு இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு கொதி பாதி அளவு தண்ணி கம்மியானவுடனே அதை வடிகட்டி நீங்கள் உங்கள் பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ஸ் சேஞ்ச் ஆகும் அண்ட் கோல்டு காஃப்லாம் கம்மியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.